ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சதீஷ். நான் வந்து பார்த்தீங்கன்னா விவோ எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர் காந்திஜி ரோட் ஈரோட்டில் ஒர்க் பண்ணுறேன். விவோவில் வந்து பார்த்தீங்கன்னா புது மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. V27 சீரீஸில் V27 ப்ரோ. இப்போ அந்த மாடலோட அன்பாக்சிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் போயிடுவோம். பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் V27 ப்ரோ 3.5 ப்ரோ டிஸ்பிளேயோட கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட் ஆப்ஷனோட வரும் இந்த மாடல். இது ஆன் ஆகட்டும் மாடல். அது வரைக்கும் உங்கள் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஐமி ஸ்டிக்கர், இதோட TPU சிலிக்கான் கேஸ், யூசர் கைட் அண்ட் வாரண்டி கார்டு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி கேபிள், and then 80 watts adapter, ஒரு சிம்மரிக் tool. நான் ஃபோனை பற்றி பார்ப்போம். இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கலர் அவைலபிள் இருக்குது. நோபல் பிளாக்கு அண்ட் மேஜிக் ப்ளூ 2 கலர் அவைலபிள் வருது உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 3 வேரியன்ட் வருது. 8GB RAM 128GB ஸ்டோரேஜ், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 826 அண்ட் 1226 3 வேரியண்ட்டில் வருது உங்களுக்கு இந்த மாடலில். இந்த ப்ரைஸ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 800 எடுத்தீங்க அப்படின்னா 38,000 ரூபாய் வரும். அதே 826 எடுத்தீங்க அப்படின்னா 40 ரூபாய் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா 1226 எடுத்தீங்க அப்படின்னா 43 ரூபாய் வரும். இந்த மாடல் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேம் வைஸ் ப்ராசர் வைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் தானே கொடுத்துருக்காங்க. இந்த மாடலோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அதை பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம ஸ்டோரை விசிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகேன் சொல்கிறேன், நம்ம ஸ்டோரோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா விவோ எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர் காந்திஜி ரோட், ஈரோடு மொபைல்ஸ் அந்த ஈரோடு ஸ்டோர் விசிட் பண்ணுங்கள். MCR ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம மாடல் வந்து டெமோ அவைலபிள் இருக்குது நம்ம ஸ்டோரூமில். தேங்க்யூ.